ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நார்மலாக கனடாவில் ஸ்னோ டைம் என்ன மாதிரி இருக்குமெண்டும் இந்த 2022 ஜனவரி 17 வந்த ஸ்னோ ஸ்டோம் என்ன மாதிரி இருந்தது என்றதையும் அதெல்லாத்தையும் நாங்கள் எப்படி கிளியர் பண்ணினாங்க என்ற டீட்டெயிலையும் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ நான் லாஸ்ட் இயர் எடுத்தது, அதாவது 2021 டிசம்பரில் எடுத்த நான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்னோ அவ்வளவுக்கு கணக்க இல்லை, லைட்டாக தான் இருக்குது. இதே மாதிரி தான் நார்மலாகவே எங்களுக்கு ஸ்னோ கொட்டுறது. ஸ்னோ ஸ்டோம் இருந்துட்டு அப்பாலும் தான் வாரது. இதே மாதிரி ஸ்னோவாக இருந்ததுன்னு சொன்னால் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. ரோட்டில் கார் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். ரெகுலரான லைஃப் ஸ்டைலில் எந்த சேஞ்சும் இருக்காது. வெதர் மைனஸில் இருந்ததுண்டா தான் நாங்கள் ஷவல் பண்ண வேண்டி வரும். வெதர் ப்ளஸில் இருந்ததுண்டா ஈஸியாக கரைஞ்சிடும். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த வருஷம், அதாவது 2022 ஜனவரி 17 வந்த பெரிய ஸ்னோ ஸ்டோம். இது 30 சென்டிமீட்டருக்கு மேலே கொட்டி இருக்குது. இந்த வீடியோ நான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஜன்னலில் இருந்து எடுத்த வீடியோ. கீழே இறங்கி போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுண்டு. நார்மலான ஸ்னோ டைமில் நான் இந்த பூட்ஸ் தான் போட்டுக்கொண்டு வெளியில் போகிறேன். நான் இன்றைக்கு ஸ்னோ கொஞ்சம் கூடவாக இருக்கிறதால கொஞ்சம் பெரிய பூட்ஸாக போட்டுக்கொண்டு வெளியில் போகிறேன். வாசல் கதவை திறந்து கொண்டு வெளியில் போகும்போதே என்ட்ரன்ஸ் ஃபுல்லாக நிறைய ஸ்னோவாக இருந்தது. ஸ்னோவுக்குள்ளே இறங்கி நடக்கும்போது பூட்ஸுக்கு மேலால், அதாவது முழங்காலுக்கு மேலே வரைக்கும் ஸ்னோ இருந்தது. சில நேபர்ஸ் ஸ்னோவை க்ளீன் பண்ணியிருந்தவ இன்னும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடியலை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நல்ல உயரத்துக்கு குவிச்சு வச்சிருந்த வினம். நாங்கள் இன்னும் ஸ்னோ க்ளீன் பண்ணல, சும்மா ரோட்டால் ஒரு ரவுண்ட் போயிட்டு அதுக்கு பிறகு க்ளீன் பண்ணுவோம்னு பிளான் பண்ணினேன். எது ரோட்டன்னு தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக ஸ்னோவால் கவர் ஆகி இருந்தது.
கொஞ்ச தூரம் ஸ்னோவுக்குள்ளால் நடந்து போயிட்டு வரக்கிடையிலேயே பயங்கரமாக டயர்ட் ஆகிட்டேன். அதனால ஸ்னோ கொஞ்சம் லேட்டாக வலிக்கலாம்னு வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். ஹாட்டாக ஒரு டீ குடிச்சிட்டு ஸ்னோ வலிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். முதல் நாள் 9:30 அளவில் கொட்ட ஆரம்பித்த ஸ்னோ அடுத்த நாள் 2 PM வரைக்கும் கொட்டிக்கொண்டே தான் இருந்தது. ஆல்ரெடி ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறதுக்காக ட்ரைவே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இருந்தவர். அதுக்கு பிறகு கொட்டின ஸ்னோ தான் இதில் இருக்கிறது. தை பொங்கல் அண்டு, அதாவது 2-3 நாளைக்கு முதல் வெதர் வந்து -19, 20 அப்படி இருந்தது. அந்த டைமில் வெளியில் போகவே விருப்பம் இல்லாமல் இருந்தது. ஏண்டா கையெல்லாம் வெடிக்க போகிற மாதிரி அவ்வளவுக்கு குளிராக இருந்ததால் இன்றைக்கு அந்தளவு தூரத்துக்கு குளிரே இல்லை. ஏனெண்டா -7 தான் இருக்குது. அதனால் ஓரளவுக்கு ஸ்னோவை க்ளீன் பண்ணக்கூடிய மாதிரி தான் இருந்தது. நியூ இயருக்கு பிறகு ஸ்கூல் இன்னும் தொடங்க இல்லை. January 17, அதாவது இன்றைக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்த வினம். ஆனால் இந்த வெதர் காரணமாக இன்றைக்கு கேன்சல்னு சொல்லி மெசேஜ் வந்தது. இன்றைக்கு காலமாக ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறதுக்காக காரை வெளியில் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணினவர். ஸ்னோ பயங்கரமாக இருக்கிறதால காரை வெளியில் கூட எடுக்க இல்லாமல் போயிட்டுது. அதனால் இன்றைக்கி வேலைக்கு கூட போக முடியாத அளவுக்கு ஆகிட்டுது. இன்றைக்கு வாகனங்கள் எதுவுமே ரோட்டில் ஓட முடியாத ஒரு நிலையாக இருந்தது. பஸ் கூட கேன்சல் ஆகிட்டுது. டாக்ஸி கூட அடித்தா வார அளவில் இல்லை எதுவுமே. எல்லா ஸ்னோவையும் ஒரே அடியாக க்ளீன் பண்ண இயலாமல் போயிட்டுது. அதனால் கொஞ்சம் பிரேக் எடுத்து தான் நாங்கள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணினாங்க. சம்மர் கண்ட்ரியில் இருக்கிற எல்லாருக்குமே ஸ்னோவை பார்த்தா அதுக்கு பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கணும், அதில் விளையாடணுமெண்டெல்லாம் ஆசை வரும். நாங்களும் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது இப்படித்தான் ஆசைப்பட்டுனாங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கு பிறகு இந்த ஸ்னோவை அள்ளியக்கு தான் தெரியுது அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குதுன்றது. நடக்கிற இடங்களில் உப்பு கொஞ்சம் போட்டு விட்டால் அதில் இருக்கிற ஸ்னோ எல்லாம் கரைஞ்சிடும். அந்த இடங்கள் வழுக்காமல் இருக்கும். அதுக்காக உப்பு கொஞ்சம் போட்டு கொண்டு இருக்கிறேன். நான் இப்போ மேலே விண்டோவில் இருந்து வீடியோ எடுத்து கொண்டு இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உப்பு போட்ட இடங்களில் இருக்கிற ஸ்னோக்கள் எல்லாம் கரைஞ்சிருக்கிறது தெரியும் உங்களுக்கு. இங்கே உள்ள சட்டப்படி ஸ்னோ கொட்டி முடிஞ்சு 12 மணித்தியாலத்துக்கு இடையில் நாங்கள் க்ளீன் பண்ணணும். அப்படி நாங்கள் ஸ்னோவை க்ளீன் பண்ணாட்டிக்கு அவங்க ஃபைன் கூட அடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது அடுத்த நாள் காலமை வெளிச்சத்தை பார்த்தோன்னே நீங்கள் நினைப்பீங்க நல்ல வெயிலாக இருக்குதுண்டு.
ஆனாலும் வெதர் வந்து இங்கே -9 தான் இருக்குது. அவ்வளவு ஸ்னோவையும் க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு இடையில் பயங்கர கஷ்டமாகிட்டுது. கை காலெல்லாம் பயங்கரமாக நோக வலிக்கிட்டுது. இந்த அழகான ஸ்னோவுக்கு பின்னால் இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கான்றது இந்த வீடியோவை பார்த்ததுக்கு பிறகு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுண்டா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.